ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இவ்வளோ நாளாக நடவு நட்டு பயிரை வளர்த்து இன்றைக்கி தான் அறுவடை செய்கிறோம். சங்க காலத்தில் இந்த அறுவடை செய்கிறத வந்து ரொம்ப பிரபலமாக கொண்டாடி இருக்காங்க. புதுநெச்சி மலரோடு புதுசோறு வைத்து அப்படின்னு சொல்லி சங்க காலத்தில் சொல்கிறாங்க. சங்க காலங்கிறது 2300 ஆண்டுகளுக்கு முன்னால், கிமு 300க்கு முன்னால், கிட்டத்தட்ட அதுக்கு முன்னால் 3000-4000 வருடங்களுக்கான பாடல்கள் அது. அதில் எல்லா இதையும் பதிய வச்சுட்டு போயிருக்காங்க. வாழ்வியலை, தமிழர்களோட வாழ்வியலை பதிய வச்சுட்டு போயிருக்காங்க.